பொழுது இன்றைக்கு வரை, அதாவது இன்றையோட பார்த்திருக்கலாம்னால் நம்ம வந்து பாதி, அதாவது 18 அத்தியாயங்கள் வந்து 9 அத்தியாயம் இன்னையோட வந்து நம்ம முடிக்கிறோம். அதாவது 9வது அத்தியாயம் இன்னைக்கு பார்க்க போகிறது மிகவும் ரகசியமான அறிவு, அதாவது ராஜ வித்யா ராஜகுஹ்யம். அதாவது ராஜ வித்யான வந்து வித்தியைகளுக்கு அரசன், குஹ்யம் என்றால் ரகசியம். ரகசியங்களில் வந்து சிறந்ததும் வித்தியைகளில் அரசனும் சிறந்ததுமான இந்த ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம், அதை பற்றி நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்னைக்கு வந்து 9 அத்தியாயங்கள் பார்த்து விட்டோம் இல்லையா? அதனால வந்து இந்த 9 அத்தியாயங்கள் என்ன என்ன அப்படிங்கறத வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு ரீகேப் மாதிரி ஒரு லைன்ல என்ன அப்படிங்கறத வந்து ஒரு வாட்டி நம்ம பார்த்துடலாம். முதல் நாள் பார்த்தது வந்து போர்க்களத்தில், அதாவது குருக்ஷேத்திர போரில் வந்து அர்ஜுனன் வந்து இரண்டு பக்க போர் சைனியங்களையும் அவன் வந்து பார்வையிடறான். அது வந்து அப்சர்விங் த ஆர்மிஸ் ஆன் த பேட்டில் ஃபீல்ட் ஆஃப் குருக்ஷேத்ரா, அது முதல்ல பார்த்தோம். 2வது நாள் வந்து கீதையின் சாராம்சம், அதாவது மொத்த கீதையோட சம்மரி, அது வந்து 2வது நாள் அத்தியாயம் பார்த்தோம். 3வது நாள் வந்து கர்ம யோகம். 4வது நாள் வந்து டிரான்சென்டென்டல் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானம், அது பகவானை பற்றிய அறிவு. அதற்கு 5வது வந்து கர்மயோகம் தான், ஆனா வந்து கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல், அது வந்து 5வது அத்தியாயம். 6வது அத்தியாயம் வந்து சாங்கிய யோகம் பார்த்தோம். 7வது வந்து பகவானை பற்றிய, பூரணத்தை பற்றிய அறிவு, அதாவது நாலேஜ் ஆஃப் த அப்சல்யூட். அப்புறமா வந்து 8வது வந்து கிருஷ்ணரை அடைதல், அதாவது அட்டைனிங் த சுப்ரீம், அது பார்த்தோம். இன்னைக்கு வந்து 9வது நாள் வந்து நம்ம மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராஜவித்யா ராஜகுஹ்யம் அப்படிங்கிற யோகத்தை நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மங்களூரு அவர்களை வந்து வணங்கி கொண்டு நம்ம வந்து இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதற்கு முன்னு குரு பிரணாம மந்திரம் சொல்லிடலாம். இன்னைக்கு ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷாலாக்கிய சக்ஷுர் உன்மித்ரமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமயம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ண கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷா குபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்தே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. பாஞ்ச கல்பதரு ஜஸ்ட கிருபா சிந்துப்ஜ ஏவச்ச பதித்தனாம் பாதபாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நேத்திக்கு அத்தியாயத்தோட சுருக்கம், 8வது அத்தியாயத்தோட சுருக்கம் வந்து நம்ம பார்க்கலாம். அர்ஜுனன் வந்து 8 கேள்விகள் இந்த 8வது அத்தியாயத்துல வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வந்து 8 முக்கியமான கேள்விகள் கேட்கிறான். முதலில் வந்து கிம் தத் பிரம்மம், பிரம்மம் என்றால் என்ன அப்படிங்கறது முதல்ல கேட்கிறான். அதற்கு பகவான் வந்து சொல்றார் என்ன, அதாவது பகவான் வந்து அந்த ஆத்மஸ்வரூபம், ஜீவாத்மஸ்வரூபம்ங்கிறத பத்தி சொல்றார். அதாவது அது வந்து 8 கேள்விகள் பார்ப்போம் என்னங்கிறது. முதல்ல சுருக்கத்தை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது, அதை பத்தி தஸ்மாத் சர்வேஷு காலேஷுங்கிறத பத்தி சொல்றான். அப்புறம் வந்து யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்த்தோம். 3வது ஓம் இது ஏகாட்சரம் பிரம்ம அப்படிங்கிறதுல. அப்புறம் வந்து துக்காலயம் அப்படின்னு பார்த்தோம். அசாஸ்வதம் இந்த பிரகிருத்தியானது, இது வந்து துக்காலயம் ஆகையினால் தூய பக்தியினால் கிருஷ்ணரை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், இது வந்து இந்த கோலோகம் வைகுண்டம் பார்த்தோம் இல்லையா, அது தஸ்மஸ்து பாவோ நியோ அப்படிங்கிறதுல. அப்புறம் கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்ச நிலை, அது வந்து அத்யேதி தத் சர்வமிதம் அப்படிங்கிறத நேத்திக்கு பார்த்து முடிச்சோம். இது என்னென்ன 8 கேள்விகள்ங்கிறத வந்து நம்ம சுருக்கமாக திருப்பி ஒரு முன்னோட்டம் பார்த்துடலாம். பிரம்மம் என்றால் என்ன? அதாவது இது ஜீவாத்மா, அழிக்க இயலாத ஒரு உயிரினம், வாழினம். 2வது வந்து அத்தியாத்மா அப்படிங்கிறது என்ன? இது வந்து ஜீவனின் இயல்பு தானே, அதாவது உடலின் கட்டுப்பாட்டாளர், அதனுடைய ஞானம் வந்து உடல் முழுவதும் பரவி இருக்கும். அப்புறம் கர்மா என்றால் என்ன? இது வந்து கர்மாங்கிறது வந்து பலன் நோக்கு செயல்கள், என்ன வேலை செஞ்சாலும் பலனை நோக்கி செய்யக்கூடிய செயல்கள் இந்த ஜட உலகில் வந்து அனைத்துமே வந்து கர்மா. அதிபூதா, இது வந்து ஜட இயற்கையை குறிக்கும், இந்த மெட்டீரியல் நேச்சர் ஆர் மெட்டீரியல் வேர்ல்ட் இருக்கு இல்லையா, இது வந்து. ஆதி தெய்வா என்பது என்னன்னா, இது உச்ச உபதேவதை, இது வந்து விஸ்வரூபத்தில் அனைத்து தேவதாந்தரங்களும் அனைத்து உபதேவதைகளும் அடக்கம் அப்படிங்கிறது அதிதெய்வா. ஆதி யக்ஞா என்றால் என்ன? இது வந்து யஜ்ஞத்தை, அனைத்து யஜ்ஞத்தையும் அனுபவிப்பவர் யார்?
அவர் வந்து பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ணர். ஆதி யக்ஞா எங்கே வசிக்கிறார்? அனைவரின் ஹிருதயத்திலும் வசிக்கிறார். அப்புறம் அந்திம நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவு கூறுவது? வாழும்பொழுதே நாம் நினைவில் கொண்டால்தான் அந்திம நேரத்திலும் அந்த நினைவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு முடிக்கிறார். இன்னைக்கு அத்தியாயம் 9. இது வந்து பரமமான குஹ்ய யோகம், அதாவது பரமமான குஹ்ய ராஜ வித்யா ராஜ குஹ்யம் இல்லையா. அதனால வந்து பகவத் ஐஸ்வர்யம், அவருடைய பராக்கிரமம், அவருடைய ஐஸ்வர்யம்ங்கிறது என்னன்னா வந்து அவருடைய சொத்து. ஐஸ்வர்யம்னா ஒரு சுலபமான ஒரு வார்த்தைனா வந்து சொத்து. நாம் அனைவருமே சொத்து தான் பகவானுக்கு. அதே போல் வந்து இந்த உலகமும் ஜட உலகமும் அவருடைய சொத்து தான். அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஆன்மீக உலகமும் அவருடைய சொத்து தான். இந்த பகவத் ஐஸ்வர்யம் பற்றிய ஞானம், கிம் தத் பிரம்மம் அப்படிங்கிறது வந்து 1-10 ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள், இது வந்து தஸ்மாத் சர்வேஷு காலேஷு அப்படிங்கிறதுல வந்து 11-25 வரைக்கும் பார்க்க போகிறோம். அப்புறம் கிருஷ்ணரிடம் பிரத்யேக பக்தி செய்தலின் மகிமை, அவரிடம் மட்டுமே செலுத்தக்கூடிய பக்தி அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம். ஏன் மற்ற இடத்துலயும் நான் வந்து பக்தி செலுத்திட்டு உன்னிடமும் நான் பக்தி செலுத்துகிறேனே, இல்லாம நான் ஏன் உன்கிட்ட மட்டும் நான் தனியா பக்தி செலுத்தணும்? அதற்கு உண்டான பெருமை அப்படிங்கிறது வந்து ஓம் இதி ஏகாட்சரம் பிரம்ம அப்படின்னு சொல்லிட்டு 26-34 ஸ்லோகங்கள் கூறப்போகிறார். இது மிக முக்கியமான அத்தியாயங்கள். இனி வருபவை அனைத்துமே வந்து ஒவ்வொன்றும் முக்கியமான அத்தியாயங்கள். ஆகையினால் அனைவரும் கவனத்துடன் கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதல் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. श्रीमद्भगवद्गीता नवमोऽध्यायः राजविद्या राजगुह्ययोगः। श्रीभगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्षसे शुभात्। புருஷோத்தமரான முருமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பத்திலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கிறேன். எதற்காக முதல்ல வந்து பகவான் சொல்ல ஆரம்பிக்கிறார்? ஏன்னா வந்து முதல்ல வந்து நம்மளுக்கு இந்த பொறாமை இருக்கக்கூடாது. ஒரு வந்து மற்றவர்களை பாற்று, அதாவது பொறாமை அப்படின்னா என்னன்னா வந்து இந்த ஒரு பொருள் வந்து மற்றவரிடம் இருப்பது நமக்கு பிடித்திருக்கிறது, ஆனால் அந்த பொருள் பிடித்திருக்கிறது, ஆனால் அவர்களிடம் இருப்பது நமக்கு பிடிக்கவில்லை. அதுதான் வந்து பொறாமை. ஒரு சில பேர் என்ன பண்ணுவார்கள் என்றால் பகவானை பார்த்தே, அவருடைய ஐஸ்வர்யத்தை, அவருடைய வந்து பராக்கிரமம், அவருடைய வல்லமைகளை பாற்றே பொறாமை படக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஞானம் வழங்கப்பட மாட்டாது. பகவான் வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அர்ஜுனன் வந்து பகவானை பற்றியோ இந்த பகவத் சம்பந்தமான பாகவதர்களை பற்றியோ அவர்களுடைய நல்ல குணங்களை பற்றியோ அவருடைய விபூதி ஐஸ்வர்யம் பத்தி அவனுக்கு எந்த பொறாமையும் கிடையாது. அவர் வந்து இப்ப என்னதான் வந்து அவர் வந்து ஒரு நண்பனாக தோள் மேல் தோள் போட்டுக்கொண்டு இருந்தாலும், அப்படி இருந்தா கூட அவர் வந்து பகவான் அப்படிங்கறது வந்து அவன் ஸ்திரமா ஒத்துக்கிறான். நீங்க தான் பகவான், ஆகையினால நீங்க சொல்லுங்க, இந்த வந்து எனக்கு என்ன நல்லதுன்னு சொல்றான். அதனால வந்து நீ பொறாமை இல்லாமல் என்னிடம் பழகுவதால், அதனால் வந்து நான் இந்த ரொம்ப, அதாவது இது வந்து ஒரு மிக ரகசியமான ஞானம், இது எல்லாருக்குமே வந்து கொடுக்கப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கறத வந்து அதனால நான் இதை உனக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு பகவான். 2-3 வாசிகள் மாதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமோத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்துமவ்யயம் அஸ்ரத்தானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தபா அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவர்த்மனி. இந்த அறிவு, அதாவது இந்த ஞானம் கல்வியின் அரசனாகும். எல்லா வித்தைகளும் இதுதான், வித்தைகளுக்கெல்லாம் அரசன். எல்லா ரகசியங்களிலும் மிகவும் ரகசியமானது இந்த ராஜகுஹ்யம் அப்படிங்கிற இந்த ஞானம். மிகவும் தூய்மையானதாகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடனும் செயலாற்றுவதும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இது அதாவது பகவான் வந்து பகவானை பற்றிய இந்த அனுபவத்தின், அவருடைய ஐஸ்வர்யத்தின் அனுபவத்தை, அவருக்கு என்னெல்லாம் இருக்கிறது, என்னெல்லாம் ஒரு பராக்கிரமம், இந்த சொத்துக்கள் இருக்கின்றன அப்படிங்கறது நம்ம நேத்திக்கே ஒரு பீடிகை பார்த்தோம். அவருடைய வந்து அந்த ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வர்ணனை எல்லாம் பார்த்தோம் நம்ம. ஆகையினால இதை பத்தி நான் இன்னும் மேலும் விவரமாக கூறப்போகிறேன். இது வந்து ரொம்ப ரகசியமானது, தூய்மையானது. ஆகையினால் நீ வந்து ரொம்பவும், அதாவது இது அழிவற்றதும் ஆகும், பேரின்பம். இது வந்து ரொம்ப இதை கேட்டதுனால உனக்கு வந்து நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடும். ஆகையினால் இதை வந்து நீ கவனமாக கேட்பாயாக அப்படின்னு சொல்றார்.
எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கை அற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகில் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர் அப்படிங்கறது திருப்பி சொல்றார் பகவான் இங்க. ஏன்னா நான் என்னை பத்தி, நான் என்னோட இடத்தை பத்தி நான் சொல்ல போறேன், என்னுடைய வைபவத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஆனா இத நீ இது என்னுடைய பக்தி தொண்டில் அவர்களுக்கு நம்பிக்கை ஒரு சில பேருக்கு இருக்காது, ஏத்திஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஆனா அவர்களுக்கு இதை புரிஞ்சுக்கவும் முடியாது, அந்த சக்தியை நான் கொடுக்கவும் போறதில்லை. அவங்க என்னதான் புரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலும் அந்த புரிஞ்சுக்க முடியாது. அவர்கள் என்னுடைய இந்த வைபவங்களை புரிந்து கொள்வதற்கு இயலாது. அவர்கள் மறுபடியும் இந்த பௌதிக உலகில் தான் திரும்பி பிறப்பார்கள் அப்படின்னு சொல்றார் பகவான். இப்போ நவவிதமான பக்தி தொண்டு புரிபவர்களை பற்றி பார்ப்போம். பிரகலாதன் அவர் சொல்லியிருக்கார், இந்த ஸ்லோகம் சொல்லியிருக்கார். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் அப்படின்னு சொல்லிட்டு 9 வகையான 9 விதத்தில் பகவானிடம் பக்தி செலுத்தலாம். இந்த 9 விதத்தில் எந்த வழியை நாம் ஏற்றுக்கொண்டோமானாலும் பகவானிடம் போய் சேர்ந்து விடலாம். இல்லைன்னா 9ஐயும் நம்ம எடுத்துக்கொண்டோம்னா ரொம்ப ரொம்ப சிரேஷ்டம். ஆனா இது முதல் ஒன்னொன்னா பார்ப்போம். ஸ்ரவணம் அப்படின்னா என்னன்னா கேட்டல், பகவானை பற்றி நல்ல அவருடைய பெருமைகளையும் அவருடைய விஷயங்களையும். இப்போ பகவத்கீதை கேட்கிறோம் இல்லையா, இது ஸ்ரவணம், இது கேட்கிறது ஸ்ரவணம். அடுத்தது கீர்த்தனம், அதாவது பாட்டாக பாடுதல், பகவானை பற்றிய புனித பெயர்களை, வடிவங்களை, குணங்களை, திவ்யமான விளையாட்டுகளை, அதாவது சேஷ்டிதங்களை அவற்றை பற்றி நம்ம வாயார பாடுதல். இப்போ இது பக்த மீரா எப்பவுமே நிறைய பாட்டுகள்லாம் பாடிக்கொண்டிருந்தாள், அது கீர்த்தனம். ஸ்ரவணம் இந்த படம் போட்டிருக்கிறது சுக கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம் எடுத்துரைக்கிறார். எதை பற்றி கேட்டாலும், பகவானை பற்றி எதை கேட்டாலும் அது ஸ்ரவணம் தான். விஷ்ணு ஸ்மரணம், இங்க திரும்ப திரும்ப பகவானை நினைத்தல், அவருடைய நாமத்தை திரும்ப திரும்ப கூறுதல். அதாவது ஸ்மரணம் என்றால் மனதிற்குள் திரும்ப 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 அவரையே நினைத்து கொண்டிருக்கிறது, ஜபம் பண்ணுதல். இப்போ இந்த ஹரிதாஸ் தாகூர் படம் பார்க்கிறோம். அவர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கூறுவார். அது ஸ்மரணம் அப்படிங்கிறது. அப்புறம் பாத சேவனம், நேரடியாக பகவானுக்கு பணிவிடை செய்தல். இல்லைன்னா நம்ம இந்த கோயில்கள், அதாவது திருக்கோயில்கள், அங்கெல்லாம் போய் நம்ம பணிவிடை செய்தல். இது எல்லாமே பாத சேவனம். இங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கிறது மகாலட்சுமி தாயார் அவர்கள் எப்பவுமே பாதத்தை பிடித்து கொண்டே இருக்கிறார் இல்லையா, அது அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா நம்ம நேரடியாக பகவானுக்கு செய்ய முடியவில்லை என்றாலும் அவருக்கு அவருடைய அடியார்களுக்கு நம்ம பாத சேவனம் செய்யலாம். அது இன்னும் வசந்தது. அதே மாதிரி அர்ச்சனம், இது அர்ச்சித்தல், இது புஷ்பங்களை கொண்டு அவருக்கு அர்ச்சனை செய்வது அர்ச்சனம். அதற்கு பின் வந்தனம், வணங்குவது, அவரை வணங்கி கைகூப்பி தொழுவது, இது வந்தனம். அப்புறம் தாசியம், தாசியம்ங்கிறது ஒரு அடிமை போல பணியாற்றுதல். அதாவது அடிமைங்கிறது ஒரு சாதாரண சொல், அது அந்த சாதாரண இந்த பௌதிக கண்ணோட்டத்தில் நம்ம கொள்ளக்கூடாது. அது இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவுக்கு என்றுமே அடங்கியதுதான். அவருக்கு நம்ம ஒரு பிரீதியோட ஒரு சந்தோஷத்தோட நம்ம செய்யறோம். அப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனம். இது சாதாரண இயல்புல சொல்ற அடிமைத்தனம் கிடையாது. பகவானுக்கு கைங்கரியம் செய்தல், இது தாசியம். பகவானுக்கே ஒரு எப்பவுமே தாசனாக இருத்தல். அதற்கு பின் சக்கியம், எப்படி ஒரு அர்ஜுனன் நண்பனாக இருந்தானோ, எப்படி சுதாமா ஒரு நண்பனாக இருந்தாரோ, அது மாதிரி நண்பனாக கருதல். இது எல்லாருக்குமே கிடைத்து விடாது. இருந்தாலும் நம்ம மனதில் நம்ம பாவித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலை இருப்பவர்களும் இருக்கிறார்கள், நண்பனாக பாவிக்கக்கூடிய. இல்லைன்னா கடைசி ஆத்ம நிவேதனம், அதாவது இதயபூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். இது இந்த 9 விதமான பக்தியில் எதை நம்ம பற்றி கொண்டாலுமே நம்ம பகவானை சென்று அடையலாம். இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூரணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். ஏனால் இது எல்லாமே பகவானை பற்றிய சிந்தனை, பகவானை பற்றிய காரியங்கள் செய்வதனால் அதுவே சிறந்த ஞானம், பூரண ஞானம் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறுகிறார். 4-5 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. மயா ததமிதம் சர்வம் ஜகதவ்யக்தமூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி ந சாஹம் தேஷ்வவஸ்திதஹ ந ச மஸ்தானி பூதானி பஷ்ய மே யோகமைஸ்வரம் பூதப்ருத் ந ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனஹ. நான் எனது இந்த அறிவுக்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும்
பரவி உள்ளேன். இந்த விஸ்வரூபத்தின், அதாவது இப்ப விஸ்வரூபம் வந்து அவர் வந்து 11வது அத்தியாயத்தில்தான் சொல்ல போகிறார். அதற்கு முன்னாடி இப்பவே ஒரு பீடிகை சொல்லிவிடுகிறார். இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் நான் வந்து எல்லா இடத்துலையுமே நான் பரவி இருக்கேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து நான் வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். அதாவது அவர் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கார், வியாபித்துக் கொண்டு இருக்கிறார். ஆனா நம்ம கண்களுக்கு புலப்படுவதில்லை. எல்லாவற்றிற்குள்ளும் நான் இருக்கிறேன். அதே சமயத்தில் அவைகளிலிருந்து நான் வந்து அந்த கர்மத்தை, அந்த பாவம், அதாவது தீண்டாமல் இந்த கர்ம சம்பந்தம், இந்த ஜட உலகில் சம்பந்தப்படாமல் இருக்கிறேன். அதே சமயத்தில் நான் இந்த உலகம் மற்றும் அனைத்து உலகங்களும், ஆன்மீக உலகம் சரி, ஜட உலகம் சரி, எல்லாவற்றிலும் பரவியும் இருக்கிறேன். இது வந்து பகவானுக்கு மட்டுமே உரிய ஒரு தனி குணம். இது வந்து அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரே சமயத்துல வந்து அவர் வந்து இந்த உலகத்திலையும் இருப்பார், அதே சமயத்துல அவர் வந்து அந்த கர்மத்தில் தீண்டப்படாமலும் இருப்பார், அதில் சம்பந்தப்படாமலும் இருப்பார். அதே மாதிரி இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நினை பெற்று இருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். என்னதான் வந்து நான் வந்து இந்த மொத்த பிரபஞ்சத்திலும் பரவி இருந்தாலும், என்னுடைய சக்தி, என்னுடைய வல்லமையினால் பரவி இருந்தாலும், இந்த ஒரு பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் நான் ஒரு பகுதி கிடையாது. இது வந்து என்னால் படைக்கப்பட்டவை. அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மொத்த சிருஷ்டியுமே வந்து பகவானுடைய திருமேனியில் ஒரு சிறு பகுதியாக இருக்கிறது. இது வந்து ஒரு சிறு பகுதியிலேயே இத்தனையும் அடங்கி விடுகிறது. அப்படி இருக்கிறதே அவர் வந்து இந்த பிரபஞ்சத்துல ஒரு பகுதி ஆயிடுவாரா? மொத்தமுமே அவருடைய திருமேனியில் ஒரு சிறு பகுதிங்கிறப்போ அவர் தான் எல்லாத்தையும் படைத்தவர். அவரே வந்து அனைத்திற்கும் மூல காரணம் அப்படிங்கிறத புரிந்து கொள் அப்படிங்கிறத சொல்றார். என்னுடைய ஐஸ்வர்யத்தை பார், என்னுடைய பராக்கிரமத்தை பார் அப்படின்னு சொல்றார். 6-8 படிங்க மாதாஜி. यथाकाशस्थितो नित्यं वायु सर्वत्र गो महान् तथा सर्वाणि भूतानि मस्तानीत्युपधारय प्रकृतिं स्वामवष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्राममिमं कृष्णम् अवशं प्रकृतेर्वशात्. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அதே போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. அதாவது காற்று வந்து எங்கேயுமே வீசிக்கொண்டே இருக்கும், பலத்த காற்று. அதாவது எல்லா இடத்துலையும் பரவிவிடும், ஆகாயத்தில் வந்து எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கும். அதே மாதிரி வந்து எப்படி ஒரு காற்று எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறதோ, எப்படி வந்து ஒரு வெளிச்சம், சூரிய கதிர்கள் வந்து எப்படி வந்து அனைத்து இடுக்குகள் எல்லாம் வந்து அது வந்து பரவி இருக்கும், அதே போல வந்து என்னை வந்து படைக்கப்பட்ட அனைத்தும் என்னில் வந்து அமைந்துள்ளது. நான் வந்து எல்லாத்திற்குள்ளும் வியாபித்துள்ளேன். இந்த சித்திரத்துல பார்க்கிறோம் இல்லையா, அவர் வந்து பல உலகங்கள் இருக்கின்றன. எல்லா இடத்துலையும் அவருடைய சக்தியினால், அவருடைய வல்லமையினால வந்து அதன் சக்தியின் ஒரு பகுதியினால வந்து அவர் வந்து வியாபித்திருக்கிறார். அவருடைய பராக்கிரமம் வந்து அளப்பிற்கரியது, நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. பகவான் அவருடைய சக்தியும் வல்லமையும் அவருடைய பராக்கிரமும் வந்து அளந்து சொல்லக்கூடியவே அரியது அல்ல. அது வந்து எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டது. அப்புறம் பிரபஞ்ச தோற்றமும் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாகவே படைக்கப்படும். இறுதியில் என் விருப்பப்படி அதுவே தானாகவே அழிக்கப்படுகிறது. எப்படி வந்து ஒரு இயந்திரம் வந்து இருந்ததுன்னா தானாகவே ஒரு பொத்தானை அழுத்தி விட்டோம் என்றால் அது வந்து தானாகவே செய்துவிடும் இல்லையா? அதே போல பகவான் வந்து ஒரு பொத்தானை அழுத்தக்கூட வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஏன்னா வந்து அவர் சங்கல்ப மாத்திரத்திலேயே அனைத்தையும் படைத்து விடுவார். மனதில் வந்து ஒரு சிறு நினைப்பு, நான் வந்து இப்போ படைக்க ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு நினைப்பு, அந்த நினைப்புக்கே அவ்வளவு சக்தி பகவானுடையது. அப்படின்னா வந்து அவருடைய பராக்கிரமத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து இப்படி இன்னது அப்படின்னு சொல்ல முடியாது அவரை பத்தி. யாராலையும் இதுவரைக்கும் எந்த யோகிகளாலும் எந்த முனிவர்களாலும் யாராலையுமே, ஈவன் இந்த தேவதைகள் உபதேவதைகள்லாம் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களாலும் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு தான் பகவான் இன்னுமே இருக்கிறார். ஆனா வந்து தூய பக்தர்களுக்கு தன்னுடைய உண்மையான தோற்றத்தை அவர் வந்து காட்டி கொடுப்பார். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வந்து அவருக்கு கீழானது. ஏன்னா அவர் வந்து மேலானவர், அனைத்திற்கும் மேலானவர். இது அனைத்துமே வந்து அவருடைய விருப்பப்படிதான் மீண்டும் மீண்டும் படைக்கப்படுகிறது, மீண்டும் மீண்டும் அழிக்கப்படுகிறது. இது எல்லாமே வந்து ஒரு சாதாரண ஒரு லீலை போல, லீலைன்னா வந்து ஒரு விளையாட்டு போல அவர் செய்து விடுவார், வெறும் சங்கல்ப மாத்திரத்திலேயே.
இந்த அச்சிந்திய பேத தத்துவம் சொன்னோம் இல்லையா, அதாவது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை மற்றும் வேறுபாடு பற்றிய இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழிக்கப்பட்டது. இப்ப சொன்னது இது வந்து இந்த தத்துவம். அதே ஒரே சமயத்துல வந்து அவர் இந்த பிரபஞ்சத்திலையும் இருப்பார், இந்த ஜீவாத்மாக்குள்ளேயும் இருப்பார், அதே சமயத்துல அதுல இருந்து விலகியும் இருப்பார். அது வந்து பகவானுக்கு மட்டுமே முடிந்த ஒரு காரியம். வந்து 9-10 ஸ்லோகங்கள். நச்சாமாம் தானி கர்மாணி நிபக்னந்தி தனஞ்சய உதாசீனவதாசீனம் அசக்தம் தேஷு கர்மசு மயாத்யக்ஷேன பிரகிருதிஹ சூயதே சசராச்சரம் ஹேதுனானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்துவதே கிடையாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். இப்போ வந்து அப்புறம் என்ன சொல்றாருன்னா, குந்தியின் மகனே, எனது இந்த சக்தியில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதனவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன்படி, அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா, இந்த 3 சக்திகள், அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ் அப்படிங்கிற 3 சக்திகள் மட்டுமில்லை, எண்ணிறந்த சக்திகள் பகவானுக்கு உள்ளது. இது வந்து அனைத்து ஜீவராசிகளையும் வந்து ஆட்டி படைக்கின்றன. ஆனால் வந்து இந்த செயல்கள் எதுவுமே வந்து இந்த சத்வம், ரஜஸ், தமசோ இல்லைன்னா எதுவுமே பகவானை வந்து பந்தப்படுத்தாது. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு, இப்போ நம்ம இந்த இதுல தாமோதரங்கிற வடிவத்துல நம்ம பார்த்திருப்போம். யசோதை வந்து பகவானை வந்து ஒரு உரலில் கட்டி போட முயற்சிக்கிறாள். ஆனால் என்ன ஆகிறது, அவளால் கட்டி போட முடியவில்லை. எப்பொழுது கட்ட நினைத்தாலும் அந்த கயிறு வந்து அது வந்து சுருங்கி கொண்டே போகிறது. அதே மாதிரி அதுக்கப்புறம் பகவான் என்ன செய்யறார், சரி இது வந்து இவ வந்து என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய பரம பக்தை, நம்மளுடைய தாயாராகவே இருக்கிறாள், ஆகையினால் நம்ம வந்து நம்மளே கட்டின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர், இல்லம்மா நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கயிற்றை பிடித்து தானே கட்டி கொடுக்கிறார். அதே போலதான் இந்த எந்த பந்தமுமே வந்து அவரை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனால் இந்த பௌதிக செயல்களிலிருந்து அவர் வந்து எப்பொழுதும் விலகியே இருப்பார். இது வந்து அவரை சிறிதும் தாக்காது. பாவம் தீண்டா திருமேனி அவருடையது. வந்து எந்த எந்த மலங்கள், அதாவது மும்மலங்கள் இருக்கிறது நம்ம அனைவருக்குமே, எல்லாமே நம்மளுக்கு மட்டும் இல்லை, இந்த ஜட உலகத்திலேயே அந்த எல்லா மலங்களுக்கும் அப்பாற்பட்டவர், பாபத்திற்கு எதிர்த்தட்டானவர் பகவான். அவர் எப்பொழுதுமே வந்து சுத்த சத்துவமாகவே எப்பொழுதுமே வந்து ஒரு பிரகாசமான ஒரு சுத்த சத்துவ நிலையிலேயே இருக்கக்கூடியவர். அதே போல வந்து அவருடைய ஒரே ஒரு சக்தி, அதாவது ஒரு சின்ன சக்தி தான் வந்து இந்த ஜட இயற்கையை மொத்தத்தையுமே படைச்சுடுறது. மொத்தத்தையுமே வந்து அந்த சக்தியோட பார்வையில தான் வந்து அனைத்து அசைகின்ற மற்றும் அசையாத, அதாவது மரம், செடி, கொடி, இல்லைன்னா மனிதர்கள், இல்லைன்னா வந்து கல்லு, மரக்கட்டை, எல்லாமே வந்து உண்டாக்குகிறது, மீண்டும் அழிக்கவும் படுகிறது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு அனாயாசமாக, ஒரு சுலபமான, ஒரு சாதாரண ஒரு விளையாட்டாக பகவான் அனைத்தையும் நிகழ்த்துகிறார். மீண்டும் மீண்டும் நிகழ்த்தி அழிக்கவும் செய்கிறார். 11, 12 வாசிங்க மாதாஜி. அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம் மோகாஷா மோக கர்மாணோ மோக ஞான விசேதசஹ ராட்சசீமாசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினீம் ஸ்ரிதாஹ. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் தான் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியவே மாட்டார்கள். வெறும் முட்டாள்கள், மூடர்கள் மட்டும்தான் நான் வந்து மனிதனாக பிறந்திருக்கிறேன், ஒரு வந்து இடைப்பிள்ளையாக பிறந்திருக்கிறேன், ஒரு ஜாலம் செய்யும் ஒரு மாந்திரிகன் போல அப்படின்னு நினைத்துக் கொள்பவர் வந்து முட்டாள்கள், மகா மூடர்கள், அறிவு இல்லாதவர்கள் அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து சொல்றார். யாரெல்லாம் ஏளனம் செய்கிறார்களோ பகவானை பார்த்து அவர்களை வந்து பகவான் நிந்திக்கிறார். இந்த பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உரிமையாளன் என்பதை வந்து அவர்கள் ஒத்துக்க மாட்டார்கள். இந்த மொத்த பிரபஞ்சத்துக்கும் தானே உருவாயிடுத்து, எல்லாம் வந்து ஒரு அணுவும் சேர்ந்து அனைத்தும் உருவாகிவிட்டது என்று ஏளனம் செய்வர். இதை வந்து நான் தான் இதுக்கு மூல காரணம் அப்படிங்கிறத பத்தி அவர்கள் வந்து ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் தான் உரிமையாளன் என்பதை அவர்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நார்த்திக கருத்துக்களாலும் கவரப்பட்டுள்ளனர். அத்தகு மயங்கிய நிலையில்
அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகியவை அனைத்தும் தோல்வி அடைகின்றன. ஏன்னா வந்து இப்போ பகவான் ஒரு ஒரு வஸ்துவின் மேல வந்து நமக்கு நம்பிக்கை வர வேண்டும், அதுதான் முக்கியம். நம்பிக்கையே இல்லாம, ஒரு ஸ்ரத்தையே இல்லாம சரி ஏதோ செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சாலும் அது வந்து பலன் தராது. அதே சமயத்துல ஒரு நம்பிக்கையே இல்லாம ஒண்ணுத்த பத்தி வந்து நமக்கு நம்பிக்கை கிடையாது, ஆனால் இந்த பலநோக்கு செயல்களையே செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த அறிவு பயிற்சிகள், அதாவது இந்த அஷ்டாங்க யோகம் முதலியவற்றை என்னதான் வந்து அவர்கள் செய்தாலும் அது வந்து பலன் கொடுக்காது, அது வந்து முக்திக்கு கொண்டு செல்லாது. மாறாக அது திரும்ப திரும்ப இந்த ஜட இயற்கையில் திரும்பவே வந்து அவர் மழுங்கடிச்சிடும். புத்தி வந்து ஏற்கனவே வந்து புத்தி மழுங்கிதான் இருக்கிறது. அதை வந்து நம்ம பகவானை வந்து இல்ல நான் ஒத்துக்கவே மாட்டேன், பகவானை பத்தி ஒத்துக்கவே போறது இல்ல, பகவான் ஒருத்தர் கிடையவே கிடையாது, எல்லாமே தானா உருவாயிட்டு தானே எல்லாம் இயற்கையெல்லாம் தானே இயங்குகிறது, தானே எல்லாம் செய்கிறது, தானே பிறக்கிறது, தானே அழிகிறது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம்னால் இந்த நாத்திக கருத்துக்களால் கவரப்பட்டவர் வந்து முக்திக்கான பாதையில் செல்வதற்கான வாய்ப்பே கிடையாது. அவர்கள் வந்து இன்னும் கீழான நிலைகளுக்கு தான் தள்ளப்படுகின்றனர் ஆகியன் அப்படிங்கிறத பகவான் இதுல சொல்றார். 13:14 மாதாஜி. महात्मानस्तु मां पार्थ देवीं प्रकृतिमाश्रिताः भजन्त्यनन्य मनसो ज्ञात्वा भूतादिमव्ययम् सततं कीर्तयन्तो मां यतन्तश्च दृढव्रताः नमस्यन्तश्च मां भक्त्या नित्ययुक्ता उपासते. பிருதாவின் மகனே, அதாவது குந்தியின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து என் பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த மகாத்மாக்கள் தான் வந்து என்ன புரிந்தவர்கள், பக்தர்கள் இருக்கார்கள் இல்லையா, அதாவது இப்போ சைத்தன்ய மகாபிரபு இருக்கட்டும், இப்போ பிரபுபாதர் இருக்கட்டும், அந்த மாதிரி பெரிய மகாத்மாக்கள், அவர்கள் மட்டும் எல்லா ஒவ்வொரு சம்பிரதாயத்திலும் பல பல மகாத்மாக்கள் இருக்கின்றனர். எல்லாரையுமே தான் சொல்றாரு பகவான். இவர்கள் அனைவருமே வந்து இந்த மகாத்மாக்கள் தான் வந்து இயற்கையின் பாதுகாப்பு, அதாவது தெய்வீக இயற்கையில் 2 இயற்கை பார்த்தோம் இல்லையா, ஒண்ணு வந்து ஜட இயற்கை, இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, இன்னொன்னு வந்து தெய்வீக ஆன்மீக இயற்கை, அது வந்து பகவானுடைய அந்த கோலோக வைகுண்டம், அந்த இயற்கையினுடைய கட்டுப்பாட்டில். இதுல இன்னொன்னு கூட சொல்லுவாங்க, இப்போ இந்த யசோதா அப்புறம் வந்து அவருடைய இந்த கண்ணனுடைய சேர்ந்து இருந்தவர்கள் அனைவருமே வந்து அவர்கள் வந்து யோகமாயின் அவளுடைய தாக்கத்தில், அதாவது யோகமாயைங்கிறது வந்து என்ன சக்தினா நம்ம பார்த்தோம், 3 சக்தி பார்த்தோம். ஒண்ணு யோகமாயை, இன்னொன்னு மகாமாயை, இன்னொன்னு வந்து ததாஸ்த சக்தி. நம்ம எல்லாருமே வந்து ததாஸ்த சக்தி, அதாவது ஒரு மார்ஜினல் பொட்டன்சி, நம்ம இந்த பக்கமும் போகலாம் அந்த பக்கமும் போகலாம். இந்த மகாமாயை அப்படிங்கிற ஆதிக்கத்தில் தான் நாம் அனைவருமே வருகிறோம். இந்த மகாமாயை என்ன பண்ணும்னா பகவானோட சேராம இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் செய்யும். பகவான் கிட்டேன்னு நம்மள பிரிச்சு விட்டுரும். அதாவது இந்த மாயை ஜென்ரலா இந்த வாக்கியம் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும். நம்ம எல்லாருமே வந்து மாயால் பீடிக்கப்பட்டுள்ளோம், மாயால் கவரப்பட்டுள்ளோம் சொல்லுவோம். அது வந்து மகாமாயால் கவரப்பட்டுள்ளோம். ஏன்னா வந்து அந்த மாயை வந்து நம்ம புத்தியை மழுங்கெடுத்து விடும், பகவானை பற்றி நினைக்காம இருக்க செய்யும். அது வந்து மகாமாயின் வேலை. ஆனால் இந்த யோக மாயின் அவளுடைய வேலை, அது வந்து இந்த மகாமாயை வந்து இந்த ஜட உலகில் முழுவதும் பரவி இருக்கிறது. ஆனால் யோகமாயை வந்து அந்த ஆன்மீக உலகில் பரவி இருக்கிறது. அவருடைய அந்த சக்தி என்ன பண்ணும்னா அது பகவானோட சேர்த்து வைக்கும், அவருடைய காரியங்களில் நம்ம வந்து ஈடுபட வைக்கும், அவரை பற்றியே நினைக்க வைக்கும். ஆகையினால் இந்த மகாபக்தர்களான யசோதா, தேவகி அவர்கள் போன்ற மகாபக்தர்கள், இந்த சைத்தன்ய மகாபிரபு, இவர்கள் அனைவருமே வந்து யோகமாயின் பிரபாவத்தில் அந்த யோக சக்தியில், அந்த யோக சக்தியின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள். இந்த உலகத்துல இருக்கும் போதே வந்து அந்த யோகமாயின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள். ஏன்னா வந்து அப்போதான் வந்து பகவானோட சேர்த்து இருக்க முடியும் இல்லையா, அப்படிங்கறது இதுல பாக்குறோம். அவர்கள் தான் என்ன வந்து எல்லாத்துக்கும் காரணமாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபடுகின்றனர். எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி, எனக்கு வந்து நமஸ்காரம் செய்து கொண்டு இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இதுல வந்து இந்த மாதவேந்திர புரி அப்படிங்கிற ஒரு மகான், அவர் வந்து மகாச்சாரியர். அவர் வந்து அவருடைய சித்திரம் தான் நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து இந்த அன்னக்கூட உற்சவம் அதெல்லாம் செய்கிறார் பகவானுக்கு. இந்த ஜெகநாத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த அன்னக்கூட உற்சவம் எல்லாம் செய்திருக்கிறார். இப்போ இது வந்து நித்யானந்த பிரபு அவருடைய சீடர்களுக்கு வந்து உபதேசம் செய்கிறார். இது வந்து ஒரு அவதூத, ஒரு பிராமணன்,
அதை பற்றின கதை இது. நம்ம வந்து அப்புறமாக பார்ப்போம். இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா வந்து மகாத்மாக்கள் மட்டும்தான் வந்து என்னை அறிந்தவர்களாகவும் என்னுடைய பக்தி தொண்டில் இந்த நவவித பக்தி சொன்னோம் இல்லையா, அதுல ஈடுபட்டு என் சம்பந்தமான காரியங்களிலே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். 17, 18, 19 மூணுமே வாசிக்கலாம். पिताहमस्य जगतो माता दाता पितामहः वैद्यं पवित्रम् ओंकारः ऋक्सामा यजुरेव च गतेर्भर्ता प्रभुः साक्षी निवासः शरणं सुहृत् प्रभवः प्रलयः स्थानं निधानं बीजमव्ययम् तपाम्यहं वर्षं निगृहाम्योत्सृजामि च अमृतं चैव मृत्युश्च सदा सच्चाहमर्जुन. அதாவது பகவான் வந்து அவருடைய இந்தந்த இதுல வந்து இந்தந்த பொருள்களில் இந்தந்த வஸ்துவாக இந்தந்த தன்மையாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து இன்னும் வரப்போறிய அடுத்த அத்தியாயங்களில் சொல்ல போகிறார். அதற்கு முன்னாக ஒரு பீடிகையாக, ஏன்னா இப்போ ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கிறோம்னா அதற்கு முன்னாடியே ஒரு முன்னோட்டங்கள்லாம் வந்துவிடும், அதுவே வந்துவிடும். ஆகையினால் பின்னாடி சொல்ல போகிற ஒரு சில அத்தியாயங்கள் போகிறவை வந்து இப்பொழுதே சுருக்கமாகவும் கொஞ்சம் சொல்லுகிறார். இந்த அகிலத்தின் தந்தையாகவும் தாயாகவும் காப்பவனாகவும் பாட்டனாரும் நானே, அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும். அதாவது தூய்மைப்படுத்தும் பொருள்னா வந்து நம்மளை சுத்திகரிக்கும் பொருள். நம்ம வந்து எல்லாருமே வந்து ஒரு கண்டாமினேட்டடா இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எல்லாமே வந்து ஒரு இந்த சத்வம் ரஜஸ் தமஸ் மூணும் கலந்து நம்ம வந்து ஒரு கரப்டட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கலப்படமான ஒரு தூய்மை இல்லாத ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். அதை வந்து தூய்மைப்படுத்துவது, பகவானை பற்றியே நினைத்து கொண்டிருந்தோம், பகவானை பற்றியே நம்ம வந்து காரியங்கள் செய்து கொண்டிருந்தோம்னால் நம்ம வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரஜோதமோ குணங்கள் இவை மெதுவாக விலகி சத்வகுணமும் வந்து மேலிடும். அந்த சத்வகுணமும் வந்து சுத்த சத்வம் அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு செல்லும். ஓம் எனும் மந்திரமும் நானே, ரிக் யஜுர் சாமம் இந்த 3 வேதங்களும் நானே. ஏன் 3 வேதங்கள் சொல்லியிருக்கிறாருன்னா, முதல்ல 3 வேதங்கள் தான் இருந்தன. அதற்கு பின் வந்து இந்த 3 வேதங்களையும் சேர்த்து அதனுடைய சாராம்சமாக அதர்வண வேதம் உருவாக்கப்பட்டது. காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன் நானே. படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் நானே. எல்லாமே அவர் தான் சொல்றாரு. காப்பவன், அழிப்பவன், வசிப்பிடம் அனைத்துமே வந்து நீ பாக்குறதே வந்து வேற உனக்கு கண்ணில் படுறது, ஆனா இவை அனைத்தாகவும் நானே இருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவும் நானே, கொடுப்பவும் நானே. மழையை வந்து பொழிய வைக்கிறதும் நான் தான், மழையை வந்து வராமல் ஒரு வறட்சியை உருவாக்குவதும் நான் தான். நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. மிருத்யு தேவதை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மிருத்யும் நானே, மரண தேவதையும் நானே. ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்னு சொல்லி இந்த 3 ஸ்லோகங்களில் சொல்கிறார். அனைத்தும் அவருடைய ஐஸ்வர்யம் அப்படிங்கிறத சொல்றார். 20, 21 त्रैविद्या मां सोमपापूत पापा यज्ञैरिष्ट्वा स्वर्गतिं प्रार्थयन्ते ते पुण्यमासाद्य सुरेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यान् दिवि देव भोगान् ते तं भुक्त्वा स्वर्गलोकं विशालं क्षीणे पुण्ये मर्त्यलोकं विशन्ति एवं त्रयी धर्मममो प्रपन्ना गतागतं कामकामा लभन्ते. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோம ரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தை அது வந்து பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். ஆனால் ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களில் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் தான் வீழ்கின்றனர். இவ்வாறாக அப்படின்னு சொல்றார் பகவான். அதாவது என்னதான் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு, அதாவது ஒரு சொர்க்க பதவியே கிடைத்தாலும் அது வந்து திரும்பவும் ஷீனே புண்ணிய மர்த்தியலோகம் விஷந்தி அப்படின்னு சொல்றாரு இல்லையா, திருப்பி தலைகுப்புற தள்ளி விடுவார்கள். உன்னுடைய புண்ணியம் வந்து முடிந்தவுடன் அந்த ஸ்வர்க்கத்திலிருந்து தலைகுப்புற தள்ளி விடுவார்கள். மறுபடியும் இந்த ஜட உலகில் தான் நீ வந்து பிறக்க வேண்டும். ஆகையினால் எப்படி வந்து பாபம் வந்து ஒரு விலங்கு, அது வந்து ஒரு இரும்பு விலங்கு அப்படின்னு வச்சுட்டோம்னா, புண்ணியம்ங்கிறது வந்து ஒரு தங்கத்திலான விலங்கு. இப்போ இந்த
பகவானை பற்றி ஒரு சரித்திரத்தில் வந்து ஒரு சிந்தயந்தி அப்படின்னு ஒரு ஒரு மகாபக்தி இது பிருந்தாவனத்தில் இருந்தால் இது பகவான் வந்து குழலூதி அனைத்து கோபிகளையும் வந்து அழைத்தார். அப்பொழுது வந்து அந்த சிந்தயந்தி வந்து வர முடியவில்லை அவளால். ஏன்னா வந்து அவளுடைய வீட்டில் வந்து அவளுடைய யாரும் வந்து அனுமதிக்கவில்லை. ஆனால் அவளுக்கு வந்து மனதிற்குள் கிருஷ்ணரை பார்க்க வேண்டும், கிருஷ்ண பக்தியில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு ரொம்ப அவளுக்கு மனசுல ஆசை. அப்படின்னா என்ன பண்ணினா வந்து அந்த அந்த வாசலில், அதாவது அந்த ரேழின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாசக்காலையே வந்து அவ தலை வச்சுட்டு பகவானை பற்றியே நினைத்து கொண்டே இருந்து அவளையே அங்கிருந்தபடியே பகவானை பிரார்த்தித்தாள். அப்பொழுது பகவான் என்ன செய்கிறார் என்றால், அவளுடைய பாபம் புண்ணியம் பகவானை பற்றி நினைத்து நினைத்து அழுதாள். அதனால வந்து பாவம் அனைத்தும் தீர்த்து விட்டார் பகவான். பகவானே நினைத்ததால் அந்த புண்ணியமும் அவளுடைய புண்ணிய கணக்கையும் அவர் வந்து சமன் செய்து விட்டார். ஆகையினால் பாவம் புண்ணியம் இரண்டுமே வந்து அவளுக்கு சமனானதால், ரெண்டுமே வந்து நல்லிஃபைடு, ரெண்டுமே வந்து தீர்க்கப்பட்டதால் அவள் வந்து அந்த இடத்திலிருந்தே வைகுண்டத்துக்கு சென்றாள் அப்படின்னு ஒரு சரித்திரம் இருக்கிறது. ஆகையினால் பாவமும் விலங்குதான், புண்ணியமும் விலங்குதான். நம்ம ரெண்டுத்திலுமிருந்து நம்ம வந்து விடுபட வேண்டும். அது வந்து பகவான் ஒருத்தரால் தான் நம்ம வந்து பாவத்திலிருந்தும் புண்ணியத்திலிருந்தும் விலக்கி நமக்கு இந்த மோட்ச சாம்ராஜ்யம் வைகுண்டம் அல்லது கோலோகத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் அவர் ஒருத்தருக்கு தான் உண்டு. இப்போ 22, 23 வாசிங்க மாதாஜி. अनन्याश्चिन्तयन्तो मां ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्। येऽप्यन्यदेवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः तेऽपि मामेव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्. இது வந்து இதுவும் ஒரு முக்கியமான ஸ்லோகம். அனன்யாஸ் சிந்தயந்தோ மாம், தன்னுடைய சிந்தனையை மற்ற இடத்தில் விடாமல் என்னிடத்திலேயே செலுத்தும் இந்த அனன்ய சிந்தனை, அதாவது அனன்ய பக்தினா மற்ற இடத்தில், அந்யனா இன்னொன்று, அனன்யா வந்து மற்றொன்று இல்லாதது, எல்லாம் வந்து மொத்தமே பகவானை பற்றி மட்டுமே நினைக்கக்கூடிய களங்கமற்ற ஒரு பக்தி. ஆனால் திவ்ய எனது ரூபத்துடன் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கிறேன். அதாவது தன்னை பற்றியே வேற மற்ற இடங்களில் மனதை செல்லாமல் அவர் மீது மட்டுமே பக்தி செலுத்துகின்ற அந்த பக்தர்களுக்கு என்ன இல்லையோ அதை வந்து பகவான் கொடுக்கிறார். அதே போல வந்து இருக்கிறதையும் வந்து அவர் காப்பாத்தி கொடுக்கிறார். ரெண்டையுமே செய்கிறார். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர் குந்தியின் மகனே. ஆனால் இத்தகைய வழிபாடு தவறான வழியில் செயல்படுவதாகும். ஆகையினால் இந்த சுத்ர தேவதை, அதாவது கீழான தெய்வங்களை வழிபடுவது வந்து வேண்டாம், அது வந்து தவறான செயல்பாடாகும் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல தெளிவாக கூறுகிறார். மற்ற தெய்வங்களை நீங்க இந்திரனையோ சந்திரனையோ யாரையும் பகவானை தவிர்த்து வேற எந்த தேவதைகளும் நீங்கள் வணங்காதீர்கள் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். 25, 26 வாசிங்க மாதாஜி. यान्ति देवव्रता देवान् पितरन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्या यान्ति मद्याजिनोऽपि माम् पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तदहं भक्त्योपहृतम् अश्नामि प्रयतात्मनः. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறக்கின்றனர். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னிடமே வாழ்வர். ஆகையினால் நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றார் பகவான். பகவான் வந்து எல்லாருக்குமா தான் சொல்றார். நீ தேவர்களை வழிபட்டேன்னா அந்த தேவலோகத்திலேயே போய் பிறப்ப. ஆனா வந்து அதுவும் வந்து நித்தியமானது இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு தலைகுப்புற தள்ளி விட்டு விடுவார்கள். திரும்பவும் இந்த உலகத்தில் தான் பிறக்க வேண்டும். முன்னோர்களை வழிபடுபவர்கள் வந்து முன்னோர்களிடமே செல்வர். அதே மாதிரி பூத பிரேதங்கள் அதெல்லாம் வழிபடுபவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அந்த உலகத்திலேயே அதாவது நம்ம இது என்ன சொல்றாருன்னா, எதுல நம்ம மனசு புத்தி போறதோ அதுவாவே நம்ம அந்த இடத்திலேயே நம்ம போய் பிறந்துருவோம், அந்த செயல்களிலேயே ஈடுபடுவோம். ஆகையினால் உன்னுடைய புத்தியை உன்னுடைய மனதை வந்து என்னிடம் மட்டும் செலுத்துவாயாக. மற்ற இடத்திலும் நான் அலை பாய்ந்து கொண்டு நான் வந்து மற்ற தெய்வங்களையும் நான் வணங்கி கொண்டு இருப்பேன். அதே சமயத்துல 10ஓடு 11ஆக என்னிடமும் நான் பக்தி செலுத்துவேன். அப்படின்னா வந்து அது வந்து ஒரு அனன்ய பக்தி கிடையாது. அது வந்து மற்ற தெய்வங்களையும் நான் வணங்கி கொண்டிருப்பேன். சரி இல்ல பரவாயில்ல போட்ட குரு 10ஓட 11 நான் உன்னையும் வணங்கிக்கிறேன்.
அது வந்து ஒரு கீழான நிலை ஆக்சுவலா. அது வந்து சரி பரவாயில்ல, அதுவாவது முதல்ல செய்யு. ஆனா வந்து அனன்ய பக்தி அப்படின்னா என்னன்னா, மற்ற இடங்களில் மனது செல்லாமல் கிருஷ்ணனாகிய வாசுதேவனாகிய, அதாவது மகாவிஷ்ணு, அந்த பகவானுடைய ரூபங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த அந்த உருவங்களை மட்டுமே வணங்கி கொண்டு இருக்கிறது வந்து அனன்ய பக்தி. மற்ற இடத்துல வந்து போகாமல், அதாவது எப்படி வந்து ஒரு பதிவிரதையானவள் ஒரே ஒரு கணவனை மட்டுமே வந்து அவள் ஆசிரியத்திருப்பாள். அதே போல பகவான் ஒருத்தர் தான் வந்து நம்ம அனைவருக்குமே வந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். அதாவது என்ன சொல்றாங்களானால், நம்ம ஜீவாத்மாக்கள் அனைவருமே வந்து இதுல வந்து ஆண் பெண்கிறது கிடையாது. பகவான் ஒருத்தர் தான் வந்து ஆண், மற்ற அனைத்து ஜீவாத்மாக்களுமே பெண் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஆகையினால் அவர் நம் அனைவருக்குமே வந்து ஒரே கணவன் யாருன்னா வந்து பகவான், அவரை மட்டும்தான் நம்ம வந்து ஆசிரியக்கணும் அப்படிங்கிறத சொல்றார். அப்புறம் இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தியபக கிருத மக்ஷியாமி பிரயதாத்மனஹ அப்படிங்கிறது. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஓர் இலையையோ, அதாவது ஒரு துளசி இலையோ, ஒரு பூவையோ, ஒரு பழமோ, இல்லது எதுவுமே முடியலன்னா பரவாயில்ல, ஒரு சிறிதளவு நீரையோ அளித்தால் அதனை நான் மிகவும் ஓப்போடு ஏற்றுக்கொள்கிறேன். நீ வந்து எனக்கு நிறைய நீங்க கோயில்லாம் கட்டணும், நிறைய வந்து பெருசா நீ வந்து இது சமர்ப்பிக்கணும், அதாவது பெருசா நிறைய பதார்த்தங்கள் செய்து நீ வந்து வழிபட வேண்டும் அப்படிலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பதார்த்தங்கள் 20, 25, 30 அப்படிலாம் நீ பண்ணணும்னு அவசியமே இல்லை. சாதாரணமா ஒரே ஒரு இலை, ஒரு துளசி இலை, ஒரு புஷ்பம், இது சமர்ப்பிக்க முடியாதா நம்மளால? ஒரே ஒரு பழம், இல்லைன்னா இது எல்லாமே பண்ணணும்னு சொல்லலை, இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணினா கூட போதும், நான் வந்து ரொம்ப பிரீதி அடைகிறேன், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு பகவானுக்கு பிடித்தமானது. அதாவது நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம போய் வேலை செய்யறோம், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம், அவர்களுக்கு நம்ம பிடித்த மாதிரி இருந்தாதான் அவர்களுக்கு நம்ம மேல ஒரு நல்ல எண்ணம் வரும், அவர்களுடைய அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வார். நம்ம வந்து அதே போலதான் பகவானுக்கு பிடிச்சதை சொல்றார். நீ வந்து எனக்கு இதுல ஏதாவது ஒண்ணு கொடு, இல்ல எதுவுமே முடியலையா சிறிதளவு தண்ணீராவது எனக்கு சமர்ப்பி, ஆனா எனக்கு மட்டுமே சமர்ப்பி, மற்ற அனைவருக்கும் சமர்ப்பித்து விட்டு எனக்கும் சமர்ப்பிக்காதே. எனக்கு தனியாக எனக்கு வந்து நீ கொஞ்சம் தண்ணி கொடுத்தாலும் போதும், எனக்கு மட்டுமே வந்து கொஞ்சம் ஒரு பழமோ இல்லைன்னா ஒரு புஷ்பமோ எனக்கு மட்டுமே நீ கொடுத்தேன்னா, அவருக்கு மட்டுமே கொடுத்தா அவருக்கு ரொம்ப திருப்தி அப்படிங்கறதான் பகவான் சொல்றார். 27, 28 வாசிங்க மாதாஜி. यत्करोषि यदश्नासि यज्जुहोषि ददासि यत् यत्तपस्यसि कौन्तेय तत्कुरुष्व मदर्पणम् शुभाशुभफलैरैवं मोक्षसे कर्म बन्धनैः सन्न्यासयोगयुक्तात्मा विमुक्तो मामुपैष्यसि. 29 வாசிங்க மாதாஜி. समोहं सर्वभूतेषु न मे द्वेष्यसो न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि तेषु चाप्यहम्. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதை அனைத்தையும் எனக்கு அர்ப்பணமாகவே நீ செய்வாய். எதையெல்லாம் நீ உண்கின்றாய், நீ வந்து என்ன வேலை வேணா செஞ்சுக்கோ, என்ன வேணா சாப்பிட்டுக்கோ, என்ன வேணா நீ வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் நீ கட்டிக்கோ, பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் நீ கட்டிக்கோ, எது வேணாலும் நீ படைத்துக்கொள், யாருக்கு எந்த தானம் வேணாலும் நீ கொடுத்துக்கொள், எந்த தவத்தை வேணாலும், அதாவது எந்த ஜபம் வேணாலும் நீ செய்து கொள், ஆனால் இவை அனைத்தையும் எனக்காக பண்ணுகிறேன் அப்படின்னு நீ நினைத்து கொண்டு எனக்கு அர்ப்பணம் செய்து கொண்டு இருப்பாயாக, எனக்கு அர்ப்பணம் செய்வாயாக அப்படிங்கிறத பகவான் சொல்றார். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை, நான் அனைவருக்கும் சமமானவன், ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு மிகுந்த பிரியமான நண்பன், அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனில் இருக்கிறேன், நண்பனாக இருக்கிறேன். அதாவது நான் எல்லாருக்குமே பொதுவானவன் தான், என்னை வணங்குபவர்களுக்கும் நான் பொதுதான், வணங்காதவர்களுக்கும் நான் பொதுதான், ஆனா என்ன யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவர்களே எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். இது வந்து ஒரு தவறான இது இல்லையே, இது வந்து அனைவருக்கும் இருக்கக்கூடிய இயல்புதான். நம்ம கண்டா யாருக்கு வந்து ரொம்ப பிடிக்குமோ, ரொம்ப இஷ்டமோ, என்னை பத்தி யார் நினைச்சுட்டே இருக்காங்களோ அவர்களை வந்து எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத பகவான் சொல்றார். 30, 31 மாதாஜி.
अपि चेत्सु दुराचारो भजते मामनन्यभाक् साधुरेव च मन्तव्यः सम्यग् व्यवसितो हि सः क्षिप्रं भवति धर्मात्मा शाश्वतान्ति निगच्छति कौन्तेय प्रतिजानीह न मे भक्तः प्रणश्यति. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிழறாது ஈடுபட்டிருந்தால் அவன் சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாக ஆகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. அதாவது இதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு பக்தனாக இருக்கிறவன் ஒரே ஒரு அடி எடுத்து வைத்தால் கூட போதும், அவன் பக்தனாக தான் கொல்லப்படுவான் அப்படின்னு சொல்றாரு. அவன் என்னதான் அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்த போது அவனுக்கு ஏதான ஒரு சில சமயம் தவறி போய்விடும். அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நான் அழைத்துக் கொள்வேன். ஆனால் என்னுடைய பக்தி தொண்டில் அடியெடுத்து வைத்தவன் என்னுடைய பக்தனாகவே தான் கருதப்படுவான். அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீ கொடுத்துதான் ஆகணும். அவன் ஒரு ஸ்லோகம் சொன்னாலும் அவன் பக்ததான். ஒரு புஷ்பத்தை எடுத்து எனக்கு சமர்ப்பித்தாலும் அவன் எனக்கு பக்தன் தான். எனக்கு என்ன செய்தாலும், அதாவது செய்ய ஆரம்பிச்சுட்டான், என் பேரை ஒண்ணுமே இல்லை, என் பேரை ஒருத்தன் சொல்லிட்டான். நேத்திக்கு பார்த்தோம் அஜாமல சரித்திரத்துல. அவன் ஒண்ணுமே பண்ணல, அவன் வாழ்நாள் முழுவதும் எதுவுமே செய்யவில்லை. ஆனால் கடைசியில் நாராயணா அப்படிங்கிற ஒரு நாமத்தை சொல்லிவிட்டான். அப்படிப்பட்டவனும் பக்தன் என்று பகவான் கொள்கிறார். ஏன்னா அவன் வெகு விரைவில் எப்போ என்னுடைய பேரை சொல்லிவிட்டானோ அவனை நான் வெகு விரைவாக என்னுடைய மார்க்கத்தில் நான் அழைத்து கொள்ள போகிறேன். அவன் நல்ல நிலையை, அமைதியை அடைகிறான். அவன் எனக்கு மிகவும், அதாவது என்னுடைய பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை நீ தைரியமாக நீ அறிவிப்பாயாக, உன்னுடைய சந்ததியினருக்கு நீ எடுத்து கூறுவாயாக அப்படின்னு இங்க சைத்தன்ய சரிதாமிரதம் இதுல சைத்தன்ய மகாபிரபு இந்த ஜகாய் மதாய் அப்படிங்கிற கதை நம்ம பார்ப்போம், அப்புறமா பார்ப்போம் இன்னொரு நாளைக்கு. அவர்கள் மிகவும் கீழான ஒரு பிறவியில் பிறந்து அவர்கள் அபச்சாரப்படுகிறார்கள் சைத்தன்ய மகாபிரபுவிடம். அவர் உடனே சக்கராயுதத்தை எடுத்து அவர்களை அழிப்பதற்காக கையை உயர்த்தும் போது அவர் நித்யானந்த பிரபு சொல்கிறார், இல்ல நீங்க ஒரு சாந்த ஸ்வரூபமான ஒரு அவதாரம், அதனால நீங்க இப்பொழுது நீங்கள் அழிக்க கூடாது, நீங்கள் மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களையும் பக்தர்கள். ஆனா அது என்ன கதைங்கிறத அப்புறமா விரிவா பார்ப்போம். அந்த சித்திரம் தான் இது. நடுவில் இருப்பது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். பிரகல்லாதன் நரசிம்மரை குறித்து அவன் எப்பொழுதுமே அவருடைய நினைப்பாகவே, பகவானுடைய நினைப்பாகவே இருந்து கடைசியில் பகவான் அவருக்காக ஹிரண்யனையும் முடித்து அவனை உயர்ந்த பதவியை கொடுக்கிறார் அப்படிங்கறது நம்ம இங்க பாக்குறோம். 32, 34 கடைசி ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. मां हि पार्थ व्यपाश्रित्य एपि स्युः पापयोनयः स्त्रियो वैश्यस्य तावत् शूद्रा तेऽपि यान्ति परां गतिम् मन्मना भव मद्भक्तो मद्याजी मां नमस्कुरु मामे वैश्यसि युक्त्वैवम् आत्मानं मत्परायणः. பிதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ் குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைகின்றனர். இந்த படத்துல சபரி ராமருக்கு அந்த தான் சாப்பிட்டு விட்டு நல்லா இருக்கிறதா அப்படின்னு பார்த்துட்டு ரொம்ப பக்தியோடு கொடுக்கிறார். ஆகையினால் யாரா இருந்தாலும், ரொம்ப கீழ்நிலையா இருந்தாலும் சரி, பெண் ஆண் அப்படிங்கிற இதெல்லாம் வேறுபாடெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் நான் என்னை சரணடைபவர்கள், என்னுடைய பக்தி தொண்டுக்கு யார் வந்தாலும் அவர்கள் என்னுடைய பரமகதியை அடைய முடியும் அப்படிங்கறத ஸ்திரமாக கூறுகிறார் பகவான் இங்கே. அதே போல இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இதே மாதிரி இன்னொரு ஸ்லோகம் வரும். மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்தவ்யம் ஆத்மானம் மத்பராயணஹா. இதே மாதிரி மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யந்தே பிரதிஜானே பிரியோசிமே அப்படின்னு இன்னொரு ஸ்லோகத்துல பகவான் வரப்போற அத்தியாயத்திலும் சொல்றார். உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய் அப்படிங்கிறத என்னையே நினைச்சின்று, என்னை பத்தியே நீ பேசின்று, என்னை பத்தியே நீ பாடின்று,
என்னை பத்தியே நீ வந்து என்னை பத்தின காரியங்களே செய்து கொண்டு நீ இப்படி செஞ்சுட்டே இருந்தேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீ வந்து என்னுடைய இருப்பிடமான வைகுண்டத்தையும் கோலோகத்தையும் கண்டிப்பாக நீ அடைந்து விடுவாய் அப்படிங்கிறத பகவான் இதுல ஸ்பஷ்டமாக கூறுகிறார். இதனுடன் நம்ம வந்து இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. 9வது அத்தியாயம். இப்போ இன்னைக்கு வந்து அத்தியாயத்தோட சுருக்கம் பார்த்துடலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம், இது வந்து 1ல இருந்து 10 வரைக்கும் பார்த்தோம். கிம் தத் பிரம்மம், கிருஷ்ணரை அணுகும் வழிகள், இது வந்து தஸ்மாத் சர்வேஷு காலேஷு 11ல இருந்து 25. அப்புறம் கிருஷ்ணரிடம் பிரத்யேக அவர்கிட்ட மட்டுமே செலுத்தக்கூடிய பக்தியின் மகிமை, அவர் என்ன பண்றாரு, அதை அப்படி பக்தி செலுத்தினா எப்படி வந்து அவர் நம்மளை ரட்சிக்கிறார் அப்படிங்கிறத ஓம் இதி ஏகாட்சரம் பிரம்ம அப்படிங்கிறதுல நம்ம பார்த்து இன்னைக்கு முடிக்கலாம்.